இயேசுவுக்குள் அன்பார்ந்த சகோதர சகோதரங்களே, புனித அன்னம்மாளின் திருத்தலத்திற்கு வந்து புனித அன்னம்மாளின் பரிந்துரையினாலே இறைவனின் ஆசிரை நாடி நிற்கின்ற உங்கள் அனைவரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். இந்த அழகிய மாலை வேளையிலே இறை வார்த்தையை நாங்கள் தியானிக்கின்ற போது இந்த குடும்ப வருடத்திலே இந்த நாட்களிலே நாங்கள் குடும்பத்தின் பல்வேறு நிலைகளை நாங்கள் தியானித்தோம். இன்றும் அதே போன்று இன்று கணவன் மனைவி இவர்களது உறவை பற்றி தியானிப்பதற்கு நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கின்ற வேளையிலே அவர்கள் இருவர் அல்ல ஒரே உடல் என்ற கருப்பொருளில் இன்றைய நாளிலே நாங்கள் இறை வார்த்தையை தியானிக்கின்றோம். அன்புமிக்கவர்களே, திருமணம் என்பது இறைவன் ஏற்படுத்திய ஒரு அழகான ஒரு அமைப்பாக இருக்கின்றது. நிறுவனமாக நாங்கள் தொடக்க நூலை தியானிக்கின்ற போது வேதாகமத்திலே தொடக்க நூலிலே இறைவனின் படைப்பை பற்றி 2 கதைகள் உள்ளன. முதலாவதாக குறு மரபில் இருந்து எடுக்கப்பட்ட கதையிலே அங்கே நாங்கள் காணுகின்றோம், இறைவன் மனிதனை ஆணும் பெண்ணுமாக தனது சாயலிலும் தனது உருவிலும் அவர் படைத்தார் என்பதை முதலாவது அந்த படைப்பை பற்றிய கதையிலே சொல்லப்படுகின்ற போது அங்கே நாங்கள் மேலும் காணுகின்றோம், ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்து சந்தோஷமாக வாழ, இந்த உலகத்தை ஆள, இந்த உலகத்தை பராமரிக்க, பாதுகாக்க இறைவன் மனிதனை ஆணும் பெண்ணுமாக படைத்ததாக முதலாவது கதையிலே சொல்லப்படுகின்றது. அதே போன்று 2ஆம் மரபாகிய நாங்கள் யாவை மரபை பார்க்கின்ற போது அங்கே நாங்கள் காணுகின்றோம், இறைவன் மனிதன் தனித்திருப்பது நல்லது அல்ல என்று காணுகின்ற போது அவனுக்கு சரியான துணையாக இறைவன் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், இறைவன் தான் படைத்தது அனைத்தும் நல்லதென கண்ட இறைவன் அவர் படைத்தவற்றை ஆதாமின் முன்னே வைக்கின்றார். ஆதாம் அவற்றிற்கு பெயரிட்டாலும் அவன் அவற்றிலே திருப்திப்படவில்லை, அவனது தனிமை நீக்கப்படவில்லை. ஆகவே இதை காணுகின்ற இறைவன் ஆதாமை ஆழ்ந்த உறக்கத்தில் அவனை வைத்துவிட்டு அவனது விழா எலும்பில் இருந்து ஒரு எலும்பை எடுத்து அதற்கு சதையை கொடுத்து அதை ஒரு பெண்ணாக உருவாக்குகின்றார். அந்த பெண்ணாக உருவாக்கி இறைவன் ஆதாமுக்கு ஏவாளை கொடுக்கின்ற போது அரேபிய மொழியிலே ஈஷா என்ற அந்த சொல் குறிப்பிடப்படுகின்ற, அதாவது எனது எலும்பின் எலும்பாகவும் சதையின் சதையாகவும் இவள் படைக்கப்பட்டதால் பெண் என்று சொல்லப்படுகின்றார் என்று. ஆகவே இறைவன் அவர்களை வாழ்த்தி அவர்கள் பழுகி பெருக அவர்களை ஆசீர்வதிக்கின்றார். ஆகவே அன்புமிக்க சகோதர சகோதரங்களே, திருமணம் என்பது இறைவனின் அழகிய ஒரு படைப்பாக இருக்கின்றது. இறைவன் விரும்புகின்றார் ஆணும் பெண்ணும் சந்தோஷமாக இல்லறத்திலே நல்லறம் காண வேண்டும் என்று. ஆகவே ஆண்டவரின் விருப்பம் எது என்று சொன்னால், மனிதன் திருமண வாழ்க்கையிலே சந்தோஷமாக ஒற்றுமையாக மகிழ்ந்திருப்பதை இறைவன் காண விரும்புகின்றார். அன்புமிக்க சகோதர சகோதரங்களே, திருமணம் என்ற இந்த அருள் அடையாளத்தை நாங்கள் தியானிக்கின்ற போது திருமணம் என்ற வாழ்க்கையிலே, இந்த குடும்ப வாழ்க்கையிலே இன்று நாங்கள் காணுகின்றோம், ஏராளமான சவால்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இந்த திருமண வாழ்க்கை அமைந்திருக்கின்றது. ஒவ்வொரு யுவதியும் இளைஞனும் கனவு காண்கின்றான் அந்த திருமணம் என்ற கோட்டைக்குள்ளே நுழைவதற்கு. எல்லோரும் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் விரும்புகின்ற எதிர்பார்ப்பாக கனவாக அது இருந்த போதும் அந்த கோட்டைக்குள்ளே சென்றவர்கள் எப்பொழுதுதான் இந்த கோட்டையில் இருந்து வெளியே வர முடியும் என்று அங்கலாக்கின்ற ஒரு கவலையான ஒரு நிலையை இன்றைய காலகட்டத்திலே நாங்கள் குடும்ப வாழ்க்கை வாழ்கின்றவரிடம் நாங்கள் காணுகின்றோம். ஒரு கவலையான விடயம் அதுதான்.
உண்மையில் அன்புமிக்க சகோதர சகோதரங்களே, குடும்ப வாழ்க்கை என்பது இறைவன் அமைத்து கொடுத்த ஒரு காலம். இந்த திருமண வாழ்க்கையிலே இறைவனது விருப்பத்திற்கு அமைவாக, இறைவனது படிப்பினைகளுக்கு ஏற்ப வாழ்கின்றவர்கள் ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். அந்த குடும்பத்திலே ஒற்றுமை, சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி இவை ஏராளமாக நிறைந்து இருக்கின்றது. அங்கே ஒரு திரு குடும்பத்தை, ஒரு நல்ல கிறிஸ்தவ குடும்பத்தை, இறைவனது விருப்பத்திற்கு ஏற்ற குடும்பத்தை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றோம். எந்த குடும்பத்திலே இறைவனது வழிகாட்டல், இறைவனோடு இல்லாத ஒரு நிலை காணப்படுகின்றதோ அந்த குடும்பத்திலே ஒற்றுமை குலைந்து, அந்த குடும்பத்திலே சந்தோஷத்தை இழந்து, மகிழ்ச்சி இல்லாத, ஒற்றுமையற்ற, புரிந்துணர்வு அற்ற ஒரு குடும்ப நிலையை நாங்கள் காணுகின்றோம். திருமணம் என்பது எல்லா சமயத்திலுமே காணப்படுகின்றது. பொதுவாக திருமணத்தை நாங்கள் எவ்வாறு நோக்கின்றோம் என்று சொன்னால், அது வாழ்வின் ஒப்பந்தமாக பல சமயங்களிலே அது நோக்கப்படுகின்ற போதும், எமது கிறிஸ்தவ மதத்திலே, எமது மறையிலே நாங்கள் திருமணத்தை ஒரு உன்னதமான ஒன்றாக நாங்கள் பார்க்கின்றோம். திருமணத்தை நாங்கள் வெறுமனே அது வாழ்வின் ஒப்பந்தமாக மட்டுமல்ல, அதையும் தாண்டி அதற்கும் மேலாக இறைவனது திட்டத்தின் அது ஒரு உடன்படிக்கையாக போற்றப்படுகின்ற அளவுக்கு உயர்த்தப்பட்டிருக்கின்றது. திருமணத்தை ஒரு இறைவனது திட்டத்தின் உடன்படிக்கையாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே அன்புமிக்கவர்களே, யார் திருமணத்தில் இணையலாம் என்று சொல்கின்ற போது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமணத்திலே இணைகின்றார்கள். தொடக்க நூல் கூறுகின்றது, அதாவது முதலாம் தொடக்க நூலிலே 1ஆம் அதிகாரத்தில் 27, 28 வசனங்கள் வேதாகம் என்ன கூறுகின்றது என்று சொன்னால், அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் இணைகின்ற போது அங்கே ஒரு முழுமையை, நிறைவை அங்கே நாங்கள் காணுகின்றோம். எப்பொழுது அவர்கள் இறைவனது சாயலாக, இறைவனது உருவில் அவர்கள் நிறைவு பெறுகின்றார்கள் சொன்னால், ஒரு ஆணும் பெண்ணும் இணைகின்ற போது அந்த பிணைப்பு, அந்த உறவு அவர்களை நிறைவுக்கு கொண்டு செல்கின்றது. ஆகவே ஆண் பாதி பெண் பாதி என்ற ஒரு பாடல் இருக்கின்றது தமிழ் சினிமாவில். அவர்கள் இணைகின்ற போது அது முழுமை அடைகின்றது அனுபவிக்கவர்களே. ஆகவே எமது குடும்ப வாழ்க்கையை நாங்கள் சிந்தித்து பார்க்கின்ற போது இன்றைய காலகட்டத்தில் எத்தனை குடும்பங்கள் சந்தோஷமாக இருக்கின்றது என்று சொன்னால், ஏராளமான குடும்பங்கள், ஏராளமான சவால். ஒரே கூரையின் கீழே டிவோர்ஸ் ஆகிய குடும்பங்களை போன்று உறவற்ற, தொடர்பற்ற, எந்த ஒரு கருத்து பரிமாற்றமும் மற்ற ஒரு வெற்றிடமான ஒரு வாழ்க்கையை வாழ்கின்ற நிலையிலே இன்று பல குடும்பங்களை நாங்கள் காணுகின்றோம். அவர்கள் ஏதாவது ஒரு விதத்திலே தங்கள் வேலைகளிலே அவர்கள் தங்களை ஈடுபடுத்துகின்றபடியினாலே இன்று குடும்பங்களிலே உறவுகள் குறைந்து, தொடர்புகள் குறைந்து வாழ்கின்ற ஒரு நிலையிலே அங்கே சந்தோஷம், பாசம், மகிழ்ச்சி, அன்பு, பகிர்ந்து கொள்கின்ற தன்மை, மற்றவர்களை மதித்து தட்டு கொடுக்கின்ற அந்த அழகான பண்புகளை இழந்த நிலையிலே, மாண்பற்ற ஒரு நிலையிலே குடும்பத்திலே ஒற்றுமை இல்லாத அந்த குடும்பம் ஏனோ தானோ என்ற ஒரு நிலையிலே இன்று ஏராளமான குடும்பங்களை நாங்கள் காணுகின்றோம். அந்த கவலையான ஒரு நிலையை நாங்கள் காணுகின்றோம் அன்புமிக்கவர்களே. இன்று குடும்ப வாழ்க்கையை நாங்கள் பார்க்கின்ற போது குடும்பங்களிலே இன்று சந்தோஷமாக, ஒற்றுமையாக, இப்படியாக வாழ்கின்ற குடும்பங்களிலும் பார்க்க பிரச்சனைகளோடு, சவால்களோடு வாழ்கின்ற குடும்பங்களை நாங்கள் காணும். கிறிஸ்தவ திருமணத்திலே ஒரு குருவானவரின் முன்னிலையிலே திருமணம் நிறைவேற்றப்படுகின்ற போது அந்த அருளடையாளத்தை யார் வழங்குகின்றார்கள் சொன்னால், அது குருவானவர் அல்ல, மாறாக திருமணத்திலே திருமணம் செய்து கொள்கின்ற ஆணும் பெண்ணும் அந்த அருளடையாளத்தை ஒருவருக்கொருவர் பரிமாறிக் கொள்கின்றார்கள். அவர்கள்தான்
அந்த திருமணத்திலே அந்த அருள் அடையாளத்தை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்கின்றார்கள். அவர்கள் எப்பொழுது இதை பரிமாறிக்கொள்கின்றார்கள் என்று சொன்னால், அந்த கன்சென்ட் எப்பொழுது கொடுக்கப்படும் என்று சொன்னால், ஒரு ஆண் ஒரு பெண் அவர்கள் குருவானவரது முன்னிலையிலே இறை மக்களது சன்னிதானத்திலே பெயரை சொல்லி, ஆகிய நான் ஆகிய உன்னை எனது மனைவியாக எனது கணவனாக ஏற்றுக்கொள்கின்றேன். இன்பத்திலும் துன்பத்திலும் நோய் நொடியிலும் உடல் நலத்திலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாக இருந்து உன்னை அன்பு செய்யவும் உன்னை மதிக்கவும் வாக்களிக்கின்றேன். இப்படித்தான் நாங்கள் திருமணம் என்ற இந்த அருள் அடையாளத்தின் வழியாக திருமண பந்தத்திலே இணைகின்றோம். ஆனாலும் எத்தனை பேர் அன்பு மிக்கவர்களே இறை வார்த்தை தியானிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு கணவன்மாரையும் மனைவியரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கை அழகாக அமைதியான நல்லறமாக அமைய இறைவன் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் வேண்டி மன்றாடுவோம். ஆமென். සරයටියෙන් අපි යන තුරා සංසාරේ අපි එකට එමු. සංසාරයෙන් අපි සමුගන්නාදා ඒ ගමනත් අපි එකට යමු. ක්‍රිස්මස් තුළ මාපිය ආදර සහෝදර සහෝදරියනි, විවාහ ජීවිතය කියන්නේ ගනුදෙනුවක් බිස්නස් එකක් නෙවෙයි. ඒක ගිවිසුමක්. ඒ ගිවිසුමට සැමියා බිරිඳ විතරක් නෙවෙයි, දෙවියන් වහන්සේත් එකට එකතු වෙනවා. උත්පත්ති පොතේ දෙවෙනි පරිච්ඡේදයේ 24 වගන්තියේ සිට කියා දෙනවා. අද අපි මේ මොහොතකට ඉස්සලා කියපු සුවිශේෂ වාක්‍යය. මිනිසෙක් තම පියාද මවද අතහැර සියගේ භාර්යාවට බැඳෙනවා. දෙන්නම එකම මාංශයක් බවට පත් වෙනවා. මේ එකම මාංශයක් කියන එකේ තේරුම ආයි කිසි දෙයක් ඉතුරු කරගන්නේ නැහැ. ඉතුරු කර නොගෙන සම්පූර්ණයෙන්ම සැමියා බිරිඳටත් අනිත් පැත්තෙන් බිරිඳ සැමියාටත් බැඳෙනවා. එපිස 5:25 වෙනි වගන්තියේ කියනවා, හරියට ක්‍රිස්තුස් වහන්සේ සභාවට ආදරය කළාසේ. සභාවට කොච්චර ආදරය කළාද කියනවා නම්, ස්වාමීන් වහන්සේ කිසි දෙයක් ඉතුරු කරගත්තේ නැහැ. අන්තිම ලේ බිඳුව දක්වා වැගිරෙව්වා. අන්තිම දහඩිය බිඳුව දක්වා වැගිරෙව්වා. එහෙමනම් විවාහයේ බලාපොරොත්තු වෙන්නේ ඒකමයි. ඒ පරිත්‍යාගයයි, ඒ කැපවීමයි, ඒ කැඩීමයි, ඒ බිඳීමයි, ඒ වැළවීමයි. දෙවියන් වහන්සේ විවාහයට සම්බන්ධ වෙන හැටි අපි බලමු. දෙවියන් වහන්සේ ඉර හඳ තාරකා ගස් කොළන් මේ සේරම දේවල් මවලා දෙවියන් වහන්සේගේ සමානකමට මැව්වේ මනුෂ්‍යයා. මේ මනුස්සයාට ආදම් කියලා නම දෙනවා. මේ මනුස්සයාව සුගති උද්‍යානයේ මේ මනුස්සයාට දානය කරනවා. මේ මනුස්සයා ආදම් සුගති උද්‍යානයේ තනියම හුදෙකලාව ගමන් කරනවා. ජීවත් වෙනවා. ආදම් යකඩෙක් නෙවෙයි, යකෙක් නෙවෙයි, රෝබෝ කෙනෙක් නෙවෙයි. සමහර අපේ නෝනලා කියනවා, "ෆාදර්, මම නම් බැඳලා ඉන්නේ යකෙක්, යකඩෙක්. කිසිම හිතක් පපුවක් නැහැ, කිසිම මනුස්සකමක් නැහැ. මෙයකා මගෙන් පලි ගන්නවා. මම මැරි ඉපදිනවා." ආදම් මනුස්සකම් දන්න මිනිස්සෙක්. ආදම්ට හැඟීම්, වේදනාව, දුක, ආදරය, තනිකම, පාළුව, එකී නොකී මෙකී සියලුම දේවල් දැනුණා. ඒ නිසා ආදම් දවසක් මාර්ගහක් ගාවට ගිහිල්ලා මාර්ගහ බදාගෙන මාර විදියට ලව් කරන්න පටන් ගත්තා. දෙවියන් වහන්සේ බැලුවා වැඩේ හරියන්නේ ආදම්ට පිස්සු හැදේ කියලා.
ඊට පස්සේ ආදම්ව නිද්‍රාවටපත් කරලා නින්දට ඇරලා ආදම්ගේම ඉලෑටයක් අරගෙන මවනවා ගැහණි. මෙතන ඉන්න මහතුරු ගෙදර ගිහිල්ලා චෙක් කරලා බලන්න ඔයාලගේ නැති වෙච්ච ඉලෑටි නෝනල ගාව තියනවද කියලා. තිබුණොත් සෙට්ම තමයි. නැත්තම් තමයි ප්‍රශ්නේ. ඊට පස්සේ දෙවියන් වහන්සේ මේ දෙන්නාම එකට එකතු කරලා මට කියන්න අමතකුණා අද මේ හවස විමසිම් කාර්යාලේ මං 6 වෙනකන් හිටියා. ඒද්දි එහා පැත්තේ කොල්ල සෙට් එකක් හිටියා. මේ කොල්ල සෙට් එක එහෙම බලද්දි අර පැත්තේ කෙල්ල සෙට් එකකුත් ආවා. කොල්ල සෙට් එක අර කෙල්ලන්ට කියලා මොනවද ඇහුවා. ඊට පස්සේ අර කෙල්ලෙක් ඉඳලා මෙහෙම අතාරලා සෙරෙප්පු දෙක ගත්තා. මම හිතන්නේ කොල්ල අහන්න ඇති මගේ ඉලෑටි ওই පැත්තේද? සාපුටෙන් ඉලෑට කුඩු වෙන්න කනවා. කුමාරි ආදම් සායේව මේ දෙදෙනාම දෙවියන් වහන්සේකට එකතු කරලා ඊට පස්සේ බන්ධනය කරලා ආශිර්වාද කරා. ඒකට තමයි කියන්නේ ආශිර්වාදකාර බන්ධනය. අර කොල්ලෝ සමහර අය උස්සන් යනවා හඳ පානෙම අවුරුදු 18න් 18. ඊට පස්සේ ගිහිල්ලා වේටින් ලිස්ට් එකේ ඉන්නවා 18 වෙනකම්. ඊට පස්සේ ගිහිල්ලා බඳිනවා රෙජිස්ට්‍රාර් ගාවට ගිහිල්ලා. ඒකට කියන්නේ ආශිර්වාදකාර බන්ධනය කියලා. ඒකට කියන්නේ රෙජිස්ට්‍රාර් කාර බන්ධනය. එතකොට දෙවියන් වහන්සේගේ ආශිර්වාදය ලැබලා දෙවියන් වහන්සේ එදා එතන පියතුමා හිටියට දෙවියන් වහන්සේගේ ආශිර්වාදයයි ලැබෙන්නේ. ඒ දෙදෙනාට අපි යමු බයිබලයට. බලන්න ලස්සන පවුල්. සාරාතුමිය ආබ්‍රහම්තුමා ලස්සනට පවුල් ජීවිතයක් ගත කරනවා. දවසක් දේව දූතයෝ දෙවියන් වහන්සේ වනවා මේ ගෙදරට. මේ සාරාගේ ආබ්‍රහම්ගේ ගෙදරට එද්දී දේවදූතයෝ දකිනවා ආබ්‍රහම්තුමා පොරවක් උස්සගෙන සාරාතුමියගේ පස්සෙන් ඉලෝනවා. නෑ සමාවෙන්න. ඒහෙ නෙමෙයි මෙහෙ සාරලාගේ. මේ අපේ සාරලාගේ අපේ ආබ්‍රහම්ලාගේ. ඒ සාරාතුමියගේ ආබ්‍රහම්තුමාගේ ගෙදර තිබුණේ ආදරය, සෙනෙහස, එකමුතුකම. මේ දේවදූතයේ ගෙදරට ඇවිල්ලා දැක්කා මේ ගෙදර පරිසමාත්‍ය අර්ථයෙන් පවුලක්, නිවහන. අද සමහර අයට නිවහන් නැහැ, ගෙදර අපායක් වෙලා. හැබැයි මේ දේවදූතය දැක්ක මෙතන පොඩි අඩුපාඩුවක් තියෙනවා, දරුවෙක් නැහැ. ආශිර්වාද කළා. ඊළඟ සැරේ අපි එද්දී උඹලට දරුවෙක් ලැබෙනවා. ඒ ආශිර්වාදය ලැබුණා. ඊට පස්සේ සෙකරියස්මා එලිසබෙත්තුමි සෙකරියස්මා පූජකී ඒ පූජා කාර්ය කළා. උන්ට දරුවෙ හිටියේ නෑ. නමුත් ඔව් දැඩි විශ්වාසයෙන් හිටියා. ඒ දෙදෙනා යහපත් ජීවිතයක් ගත කළා. අනිත් අයට ආදර්ශයක් දුන්නා. ඒ නිසාම ඒ පවුලට ශ්‍රේෂ්ඨ පුතෙක් ලැබුණා, ශ්‍රාවක ජාන්තුමා, ජේසුගේ පෙරමග සකස් කරන්න. ඊට පස්සේ ජුසේ තාත්තා මරියම්මා සුද්ධ පවුල. ජුසේ තාත්තාට අපි කියන්නේ සුරැකි පියා, ධර්මිෂ්ඨ පියා. සමාවෙන්න. අද සුරැකි පියාලා දවසින් දවස නැති වේගෙන යනවා. ওই පඳුරකට ගහපුවාම කුඩු පියා, ගංජා පියා, අයිස් පියා, බේබදු පියා, තව එක නමක් තියෙනවා. ඒ නම මම කියන්න ඔබගෙන් අවසර ගන්නවා, සමාවෙන්න. ඒක වචනෙට හරියන වචනයක් නෑ. මසබාදු පියා. දවසින් දවස වැඩි වෙනවා. සුරේකි පියාලා එදා මරියම්මව මේ ජුසේ තාත්තා ජේසු පුතාව ඇස් දෙක වගේ බලාගත්තා. මිස්ර දේශයට පලා යද්දී කොඩොලියුගේ පිටේ තියාගෙන අරන් යද්දී මහා කාන්තාර මැද්දේ වැලි කැටයක් වැදෙන්න දුන්නේ නැහැ. ආය ඇවිල්ලා ආරක්ෂා කළා. රැකවරණය, ආරක්ෂාව, පෝෂණය තාත්තා කෙනෙක්ගෙන් ලැබෙන්න ඕන දේ ඒ සුරැකි පියා දානය කළා. ඒක නිසා අපි විශේෂණ පදේ දෙන්නේ සුරැකි පියා. අනිත් පැත්තේ මරියම්මා. අද මරියම්මලා වගේ අය ඉස්සර කාලේ නම් අපේ පවුල් වල හිටියා හොඳ අම්මා, සීනි අම්මා, පැණි අම්මා, හකුරු අම්මා.
ඊට පස්සේ නැන්දම්මා කුඩම්මා ඒ හරි මේ වගේ ලස්සන අම්මලා හිටියා. අද ඒ අයත් නැති වෙගෙන ඉන්නවා. අද ඉන්නේ අම්මලා නෙමේ සමහර සුම්මලා ගැන කියන්නේ කිව්වොත් පැය දෙක තුනක් යාර. මේ සුද්ධ උපවුල. අද සහෝදරයනි අද ඔබට අඬ ගහන්නේ සුද්ධ උපවුලක් හැටියට ජීවත් වෙන්න. විවාහ දිනේදී දේවස්ථානයේ එනවා මේ දෙන්න. මම කියන දෙන්නේ. මම කියන පිරිමියා, මම කියන ගැහණිය. මම කියන මනාලයා, මම කියන මනාලිය. මේ දෙන්න ඉන්නේ වාහන දෙක, කාර් දෙක. දෙන්න ඇවිල්ලා පල්ලියේ ඉන්නේ පුටු දෙක. සමහර පල්ලිවල අපි මනාලයාගේ පැත්තේ, අපි මනාලියගේ පැත්තේ. ඊට පස්සේ දෙන්න විවාහ වෙලා දේවස්ථානෙන් ආපහු මනාලයාගේ කාර් එකේ නැගලා මනාලිගේ කාර් එකේ නැගලා නේද? නෑ. මගේ කාර් එක පැත්තකට දාලා අපේ කාර් එකේ යනවා අපි හෝටලෙට හනිමූන්. අපේ දරුවෝ, අපේ ගෙදර දැන්, අපේ ප්‍රශ්න, අපේ ජීවිතේ. හැබැයි සමහර ගෙවල් වල ඉන්නවා අම්මා වියලා දරුවන්ට අඬ ගහනවා පුතේ තාත්තට කණ්ඩ කියපන්. ගෙදර තෝල් කියෝ උසාවි වගේ. නැහැ. මම අපි වෙලා ඉතින් පිටත් වෙන්නේ පොරොන්දු වෙනවා. වාසනාවත් කල්ලිද අවාසනාවත් කල්ලිද දුකක් ආවත් සැපක් ආවත් අපි දෙන්න වෙනස් වෙන්නේ නැහැ. ඒ තමයි මං ගත්ත ලස්සන ගීතය. සැරයටියෙන් අපි අනන තුරා සංසාරේ අපි එකට යමු.